Hi friends, welcome to my channel. Friends, இன்னைக்கு நாம கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். கேரட் 2, பீன்ஸ் 20 எடுத்துர்க்கேன். வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 3, கொஞ்சம் கருவேப்பிலை. தேங்காய் துருவன தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பச்சை பயிரை தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் மஞ்சள், உப்பு தேவைக்கேற்ப, அப்புறம் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போது வானல் அடுப்பில் வச்சிடலாம். நல்லா காஞ்ச அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா உடஞ்சதும் அதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துடலாம். நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிட்டதும் அதில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. அடுத்து காய்கறி சேர்த்துடலாம். நறுக்கி வச்சுருக்க கேரட் பீன்ஸ் 2த்தையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க பச்சை பயிரை இது கூட சேர்த்து நல்லா கலந்துருங்க. இப்போ எல்லாம் ஒன்றா நல்லா கலந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருங்க. தண்ணி சேர்த்த அப்புறம் இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 to 6 மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்தால் தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிட்டு காயெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூவை சேர்த்துடலாம். தேங்காய் பூவை சேர்த்து நல்லா கிளறிட்டா பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.